ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஎம் Vlogs. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா வேர்ல்பூல் மீடியம் சைஸ் ஃப்ரிட்ஜ் தான் என்னோடது. இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதாவது நான் அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு வெட் கிளாத், அதாவது ஈரமில்லாத கிளாத் எடுத்து ஃபுல்லாக எல்லா பொருளையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வச்சு ஃபுல்லாக ஒருக்கா வந்துட்டு அதில் இருந்த டஸ்ட்டு, அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குமோ அது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நம்ம தொடச்சிடணும். க்ளீனாக தொடச்சிடணும், ஒரு டஸ்ட்டு கூட இல்லாமல். ஏன்னா நம்மளோட காய்கறியெல்லாம் வச்சுருந்துருப்போம், இல்லை நட்ஸ் எது வச்சுருந்தாலுமே அது சிந்திருக்கும், இல்லை கரை இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு வெட் கிளாத் வச்சு நீட்டாக ஒரு இடம் விடாமல் தொடச்சி எடுத்துடணும். அங்கே உள்ளன்னு இல்லை, வெளியில் இருக்க ஃப்ரிட்ஜோட வெளியில் இருக்க இதையும் வந்துட்டு நீட்டாக தொடச்சி எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு நீட்டாக ஒரு டைம் ஷாம்பு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போது நான் ஃபுல்லாக ஒர்க்கை முடிச்சுட்டு எப்படி இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இப்போது இருக்குது முதல்ல இருந்ததுக்கு அப்படின்றத பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது ஐஸ் க்யூப்லாம் இருக்கிறது. நான் இன்னும் அந்த இதை வந்து உள்ளே வைக்கல. இப்போ இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, நாட்டுக்கோழி முட்டை, அது பஞ்சாமிர்தம் ப்ளஸ் பால் ஆடை. அடுத்த ட்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வேண்டிய கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி அதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேக்கெட் நம்ம பிரித்து எடுத்துருப்போம்ல, அந்த பேக்கெட்லாம் கிளிப்ஸ் மாட்டி அதுக்குள்ளே வச்சுருக்கேன். இஞ்சி, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மாவு டப்பா, அரிசி மாவு ஆட்டி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பருப்புக்கள் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி எங்களுது வெஜிடபிள்ஸ் தீந்துருச்சு, ஸோ அது ஃப்ரீயாக இருக்குது. இங்கே வந்து நார்மல் முட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ஒரு டப்பாவில், இது குளுக்கோவிட்டா, பூஸ்ட்டு, பால் ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு கேனில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் பாட்டிலு வச்சுருக்கேன், ஊறுகாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நான் குழந்தைங்களுக்கு அரைச்சி தர ராகி, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சம் தேன் எப்பயும் வீட்டில் இருக்கும். இது வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டி வெல்லம், இதெல்லாம் நான் வந்து வச்சுருக்கேன். இதுதான் நான் ஓவராலாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணது. என்னோடய ஃப்ரிட்ஜோட வியூ இது தான். என்னோடது மீடியம் சைஸ் ஃப்ரிட்ஜ் தான். முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய ஃப்ரிட்ஜை நீட்டாக வச்சு இது பண்ணுவேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.